வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உன்னை பாடாய் படுத்திய உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவான இந்த பெண்ணுக்கு மிக பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையே மிகவும் பிரச்சனையாக சென்று கொண்டே இருக்கின்றது. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை ஒன்று முடிய போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய துணையின் உறவான ஒரு பெண்ணால் பிரச்சனை வந்து கொண்டே இருந்தது. இவள் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் விளையாடி கொண்டு இருக்கின்றாள்? இவள் இல்லாததையும் பொல்லாததையும் என் துணையிடம் சொல்லி எனக்கும் அவருக்கும் சண்டை வருவது போல் செய்கின்றாளே என்று உன்னுடைய மன ஏக்கம் எனக்கு புரிந்து விட்டது. அதனால் தான் அவளுக்கு தண்டனையை கொடுக்கவும் நான் தயாராகி விட்டேன் பிள்ளையே. உன்னை பாடாய் படுத்திய உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவான அந்த பெண்ணுக்கு இன்று தகுந்த தண்டனையும் தீராத நோயும் இப்பொழுது வந்து மன கஷ்டத்தாலும் பண கஷ்டத்தாலும் உடல் அளவிலும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாள். ஒருவரின் வாழ்க்கையை அழிய நினைக்கவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கடவுள் நிச்சயமாக தண்டனை கொடுத்தே தீருவான். நீ எந்த ஒரு காரியத்தையும் நல்லதே செய்தால் பிற்காலத்தில் உன்னுடைய தலைமுறைக்கு அது நல்லதாகவே அமையும் பிள்ளையே. அதனால் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என்று கூறுவார்கள். அதே போல் எதையும் எதிர்த்து நின்று போராடும் மன தைரியத்தையும் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். நீ வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் நான் சொல்வதை கவனமாக கேள். சாதிக்க வேண்டும் என்ற சப்தம் உன்னில் நிச்சயம் இருக்க வேண்டும். வென்று காட்ட வேண்டும் என்ற வீம்பு இருக்க வேண்டும். வளர்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் இருக்க வேண்டும். அடைவதற்கு என்று ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். அந்த லட்சியத்தில் ஒரு தீவிரம் இருக்க வேண்டும். இவை அனைத்தையும் நீ பின்பற்றி வந்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். இவ்வளவு காலம் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்தாய். கவலை கொள்ளாதே, இனிமேல் தான் உன் வாழ்க்கை ஆரம்பம். இனி உன் வாழ்க்கையில் எல்லையற்ற மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். இது சத்தியம். உன்னுடைய பிரச்சனை அனைத்து முடிந்து விட்டது. புது விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டு இருக்கின்றாய். அதற்கான நிரந்தர தீர்வு நான் உனக்கு கொடுத்து விட்டேன். இப்பொழுது எதை பற்றியும் யோசிக்காமல் நிம்மதியாக இரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.